இப்போ நம்ம பார்க்க போகிறது IFB டாப் லோட் வாஷிங் மிஷின் PR5 எரர் கோடு தான் நம்ம பார்க்க போகிறோம். கஸ்டமர் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, இதில் பவர் ஆன் பண்ணோடனே PR5 எரர்னு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பவர் ஆன் பண்ணால் PR5 எரர் தான் வருது. இதில் பவர் பட்டனை தவிர மீது எந்த பட்டனுமே வேலை செய்யலை. இப்போ நம்ம பவர் ஆஃப் பண்ணிவிட்டு பின்னாடி கழட்டி பார்க்கலாம். இது லாக் ஓப்பன் பண்ணதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஸ்க்ரூ ட்ரைவரை யூஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணலாம் அதை. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ரெஷர் சென்சாரு. இது போயிருந்தால் மட்டும்தான் அந்த PR5 எரர் வரும். ப்ரெஷர் சென்சாரில் இருக்கிற ஜாக்கு லூஸ் கான்டாக்ட் இருந்தாலும் அது போல் வரும். பங்கஸ் சில டைமில் தண்ணி பட்டு பங்கஸ் வந்திருக்கும். அதை நம்ம இது போல் க்ளீன் பண்ணி போட்டோம்னாலும் சரியாகும். இப்போ ஜாக்கை இன்செர்ட் பண்ணிவிடுவோம் நம்ம. இப்போ நம்ம பவர் ஆன் பண்ணி பார்ப்போம். இப்போ ஆன் பண்ணி பார்த்தாலும் PR5 தான் வருது. பவர் ஆஃப் பண்ணிவிட்டு பின்னாடி போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒயர் ஏதாவது டேமேஜ் ஆகிருக்கான்னு பார்க்குறோம். ஏன்னா கண்டினியூட்டி இல்லையானாலும் அது போல் வரும். ப்ரெஷர் சென்சார் போயிருந்தாலும் அது போல் வரும். பார்த்தீங்கன்னா ஒயர் தான் கட் ஆகிட்டு இருக்கு. எலி தான் கடிச்சிருக்கு ஒயரை. நம்ம இந்த ஒயர் ஜாயின் பண்ணும்போது நல்லா கிரீப்பாக ஜாயின் பண்ணோம். ஏன்னா லூஸ் கான்டாக்ட் இருந்தாலும் திருப்பி கொஞ்ச நாள் கழித்து எரர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் இன்சுலேஷனும் பக்காவாக பண்ணணும். ஏன்னா வாஷிங் மிஷினாக வாட்டர் லீக்கேஜ் ஆகும், பவர் லீக்கேஜும் ஆகும். அதனால் இன்சுலேஷனும் பக்காவாக நம்ம பண்ணிட்டோம்னா எந்த ப்ராப்ளமும் வராது யாருக்கும். இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம். பவர் ஆன் பண்ணால் PR5 எரர் போயிடுச்சு. இப்போ ஸ்டார்ட் கொடுத்தா மிஷின் ரன் ஆக ஆரம்பிச்சிச்சு. $42 டைம் எடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. இன்வெர்ட்டர் வால்வும் ஆன் ஆகிடுச்சு. இப்போ பின்னாடி டாப் ஃபிக்ஸ் பண்ணிடலாம் நம்ம. இப்போ திருப்பியும் பவர் ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணலாம். எல்லா பட்டனுமே ஒர்க் ஆகுதான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். ஒர்க் ஆகுது. நம்ம ஒரு வாட்டி ஸ்பின்னில் வச்சுட்டு ஆன் பண்ணலாம். PR5னால் ப்ரெஷர் சென்சார் கம்ப்ளைண்ட்டு தான் அது. ஓகே பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.